தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அதுமோர் வெற்றியே. வாஷிங் மிஷின், துணி துவைக்கிற இயந்திரம். நம்ம பழைய காலங்களில் பார்த்தாங்கன்னா துணி துவைக்கக்கூடிய இடம் எங்கு வைக்கலாம் என்கிற கேள்வி நிறைய மக்களிடம் இருக்கும். அது சார்ந்த பதிவுகளை நம்ம அளித்திருக்கிறோம். துணி துவைக்கிற கல் என்பது முதல் தரமாக தாராளமாக தென்மேற்கு பகுதியில் கூட வைத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த தண்ணீர் செல்கிற ஒரு அமைப்பை நம்ம தென்மேற்கு பகுதியில் தேங்குகிற அமைப்பாக இல்லாத அமைத்து கொண்டால் சாலச் சிறந்தது. அதற்கு இரண்டாம் இடத்துல தெற்கு மத்தி, தென்கிழக்கு, வடமேற்கு தாராளமாக துணி துவைக்கிற கற்களை அமைத்துக்கொள்ளலாம். முதல்ல சொல்லியிருப்போம் வடமேற்கு தென்கிழக்கு அமையுங்கள் என்று சொல்லியிருப்போம். ஆனால் வடகிழக்கு தவிர எந்த இடத்துல வேணாலும் வடக்கு பகுதிக்கு சேராமல் கிழக்கு பகுதிக்கு சேராமல் தாராளமாக அமைத்துக்கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் சார்ந்த விஷயத்தை நம்ம எங்கு அமைக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி நிறைய மக்களுக்கு இருக்கின்றது. அது சார்ந்த பதிவை பார்க்கும் பொழுது வடக்கு வாசல் வீடுகளாக இருக்கின்ற பட்சத்தில் வடக்கு வாசல் வாயு பகுதியில் இடங்கள் இருந்தால் நம்ம வெளிப்புற பகுதி படி அமைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த படிக்கு கீழாக ஒரு அறைகளை ஏற்படுத்தாது தனிப்பட்ட முறையில் படிக்கு கீழாக தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். அதே சமயம் வீட்டோட உள்பகுதியில் வடமேற்கு பகுதியில் அறைகள் இருக்கின்ற பட்சத்தில் தாராளமாக்கலாம். மேற்கு பகுதியோட மத்திய பாகத்தில் கூட தாராளமாக அமைத்துக்கொள்ளலாம். அடுத்தது தென்கிழக்கு பகுதியில் அமைக்கலாமா என்ற கேள்வி நிறைய மக்கள் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது அந்த கேட்குற மக்களுக்கான என்னுடைய பதிவு என்பது தாராளமாக நீங்கள் தென்கிழக்கு பகுதியில் அமைத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த தண்ணீர் செல்கிற பாதை அந்த இடத்துல தண்ணீர்கள் தேங்கக்கூடாது. இப்போ தண்ணீர் தாராளமாக இப்போது நம்ம சமையலறையில் பார்த்திங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் வைத்திருக்கிறோம். தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிங்க் வழியாக தான் அந்த பாத்திரம் கழுவுற தண்ணீர் அந்த இடத்துல நேரடியாக வேறு பகுதிக்கு வடகிழக்கு பகுதியில் அந்த அறையோட வடகிழக்கு பகுதியை நம்ம அதை செய்தாலும் கூட அமைத்தாலும் கூட அது மொத்த இடத்திற்கு தென்கிழக்கு தானே. இப்போ அந்த இடத்துல தாராளமாக தென்கிழக்கு பகுதியில் வைத்துக்கொள்ளலாம். தண்ணீர் அந்த இடத்துல தேங்காது தேங்கி செல்கிற ஒரு நிகழ்வாக அங்கே வைக்கக்கூடாது. நேரடியாக அந்த ஒரு பைப் லைன் மூலமாக அது வெளியில் செல்கிற அமைப்பாக நீங்கள் தாராளமாக ஏற்படுத்தி கொண்டால் தாராளமாக தென்கிழக்கு பகுதியில் அமைத்துக்கொள்ளலாம். அதே விதி தான் தெற்கு மத்திய பாகத்தில் கூட அமைத்துக்கொள்ளலாம். ஆனால் தரைத்தளத்தை பொறுத்தளவில் ஒரு மாடி வீடு கட்டுறோம், ஒரு ஃப்ளோர் கட்டும்போது தென்மேற்கு பகுதியில் தாராளமாக வைக்க முடியாது. தென்மேற்கு பகுதியோட மேற்கு சார்ந்த மத்திய பாகத்தில் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். கழிவறைகள் இருக்கிறது, நீங்கள் ட்ரெஸ்ஸிங் அதுக்காக ஒரு அறைகளை ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். அந்த அறையில் நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கலாமான்னா தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். இதனை தவிர நீங்கள் ஒரு மாடி வீடு கட்டுறீங்க, கீழே பார்க்கிங் விட்டுறீங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் வீடை மாற்றிக்கிறீங்க. இப்போ கீழ்ப்புற பகுதியில் நீங்கள் அந்த தென்மேற்கு பகுதியில் வைக்கலாமான்னா தாராளமாக வைக்கலாம். இப்போது இது போல் தான் இப்போ இது ஆனால் அந்த தென்மேற்கு பகுதிகள் நீங்கள் வைக்கும்பொழுது மாடியில் எப்படி தென்மேற்கு பகுதியில் வைக்கலாம் என்று சொன்னேன். அதே விதி தான் தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய கார் பார்க்கிங் ஏரியாவாக நம்ம ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரை நம்ம நிர்மாணம் செய்யும் பொழுது அந்த விஷயத்தை நீங்கள் உட்புகுத்த வேண்டும். அதனை தவிர்த்து நீங்கள் அமைத்துக்கொள்வது சாலச் சிறந்தது. இந்த விதிகளை பின்பற்றாது வாஷிங் மிஷின் சார்ந்த விஷயத்தை அமைக்கக்கூடாது. நீர் விஷயந்தானே, நீர் தானே அதில் இருக்கிறதுன்னு சொல்லுது. வடகிழக்கு பகுதியில் 100% வாஷிங் மிஷின் சார்ந்த விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். வடக்கு மத்திய பாகத்திலோ கிழக்கு மத்திய பாகத்திலோ வடகிழக்கிலோ அந்த இடை இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் என்கிற ஒரு துணி துவைக்கும் அந்த இயந்திரத்தை நீங்கள் வைக்க வேண்டாம் என்பதனுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் வேறொரு வாஸ்து சார்ந்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.